ஸோ நண்பா நிறைய பேர் ஹோம்ஒர்க் சீக்கோட அப்டேட் கேட்டிருந்தீங்க. எனக்கே இதை பார்த்தா கொஞ்சம் ஷாக்காக தான் இருக்குது. அவங்க அம்மாவும் பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் இருக்கார் அவங்க அப்பா. அவங்க அம்மா ப்ரௌன் கலரில் இருக்காங்க. இவங்க சம்மந்தமே இல்லாத சப்ஜா கலரில் வராங்க, நான் ஆஷ் கலரில் வராங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். எனக்கு தெரிஞ்சு கர்ணப்புறம் எதுனா ஃபீமேலு மிதிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இல்லை இது கலர் அப்படி தான் வருமானு எனக்கு புரியல. வளர்ந்துட்ட அப்புறம் கண்ணை பார்த்தா தான் தெரியும் யார் இதுக்கு அப்பன்னு. அட பாவீங்களே, இப்படியாடா பண்ணுவீங்க.